எல்லாருக்கும் praise the Lord. Okay friends, இப்போ நம்ம ஜாய்ஸ் கர்லின் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எங்களை மிகவும் நேசிக்கப்பட்ட தகப்பனே, நான் அளவேலுக்காம நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஏசப்பா, அந்த காலை நேரில் ராஜா ஏசப்பா, ஏசப்பா உங்க சமூகத்துல நாங்க வந்திருக்கிறோம் ஏசப்பா. உங்க பிரசன்னத்துல வந்திருக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா எங்க சபை மக்களை நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. எங்க பார்த்தாலும் இந்த தொற்று நோய் பரவிட்டு இருக்கு ஏசப்பா. அதெல்லாம் இல்லாதபடி ஏசப்பா நீங்க முற்றிலுமா நீங்க நீக்கி போடுங்க ஏசப்பா. ஏசப்பா குட்டி பிள்ளைங்க ஜபத்தை நீங்க கேட்பீங்களே ஏசப்பா. அதே போல ஏசப்பா ஏசப்பா பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. உங்க குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க. உங்க வீட்டுல உங்க ரத்தத்தை நாங்க தெளிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. மெமரி சொல்லி கொடுக்குற மெமரி அவங்க நல்ல மைண்ட்ல பதிய உதவி செய்யுங்க. ஏசு மூலம் ஜெபம் கேளு ஜீவனோட நல்ல பிதாவே ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீக் பண்ணப்பட்ட அந்த இங்கிலீஷ் அங்க ஒரு வாட்டி ஆக்ஷனோட சேர்ந்து நம்ம பாடலாமா? பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஜீசஸ் இஸ் பியூட்டிஃபுல். இப்போ வந்து நம்ம இந்த வார்த்தைக்குள்ள பாடலை கத்துக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆடுவோம் பாடுவோம் இயேசுவுக்காய், ஆண்டவருக்காக எழுந்து நிற்போம். ஆடுவோம் பாடுவோம் இயேசுவுக்காய், ஆண்டவருக்காக எழுந்து நிற்போம். சின்ன பிள்ளைகள் நாங்க, இயேசுவின் செல்ல பிள்ளைங்க. சின்ன பிள்ளைகள் நாங்க, இயேசுவின் செல்ல பிள்ளைங்க. சொல்லுவாங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களோட சேர்ந்து சூப்பரா ஆக்ஷன் பண்ணீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்சிடென்ட்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? யாக்கோபு கானான் தேசத்தில் குடியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு மொத்தம் 11 பிள்ளைங்க இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். யோசேப் யாக்கோபுக்கு பிறந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிள்ளை மேலே யாக்கோபுக்கு ரொம்ப பிரியமாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈசாக்குடைய பேர பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப பிரியமானனால யாக்கோப் வந்து யோசேப்புக்கு ஒரு பல கலரான ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு அவங்க போட்டு போனோடனே யாக்கோப் வந்து ரொம்ப நேசித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாக்கோப் வந்து யோசேப்பை நேசிக்கிறதுனால அவங்க அண்ணன்மார்கள் வந்து ரொம்ப பொறாமப்பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யோசேப்பு மீது. அவனுக்கு மட்டும் கலர் கலர் ட்ரெஸ் வாங்கி தராங்க, எங்களுக்கு மட்டும் கலர் கலர் ட்ரெஸ்லாம் வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவனுடைய 17வது வயதில் தன்னுடைய சகோதரன் கூட ஆடு மேய்க்க போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அவனுக்கு 17வது வயதில் ஆடு மேய்க்க போகும்போது சின்ன சின்ன தவறுகள்லாம் செஞ்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ்டேக்ஸ்லாம் செஞ்சுருவாங்க. அதை யோசேப் வந்து போயிட்டு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அப்பா கிட்ட. இந்த மாதிரி நம்ம அண்ணன்மார்கள் எல்லாம் சின்ன சின்ன தப்பு செஞ்சுட்டாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது சொன்ன உடனே அவங்க அண்ணன்மார்கள்லாம் ரொம்ப கோபமாயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், பொறாமப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு நாள் யோசேப் வந்து மரத்துக்கடியில் படுத்துட்டு இருக்கும்போது ஏசப்பா வந்து அவங்களுக்கு ஒரு சொப்பனை கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் வந்து வயலில் அரிகளை கட்டி கொண்டு இருந்தான். யோசேப்போட அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நின்று ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட அண்ணன்மார்கள் எல்லாம் அவங்கள வணங்கி நின்று இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன்மார்களோட அரிக்கட்டு வந்து யோசேப்போட அரிக்கட்டை வணங்கி நின்றுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சொப்பனத்தை போயிட்டு அவங்க அண்ணன்மார்கள்ட்ட சொன்ன உடனே, நீ என்னை தொலைதானம் பண்ண வருகிறாயா, நீ என்னை ஆள போகிறாயா அப்படின்னா அதிகமாக கோவப்பட்டாங்க. அப்போ வந்து இன்னொரு நாள் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா அவங்க அண்ணன்மார்களாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவன் இன்னொரு சொப்பனத்தை கண்டதை அவங்க அப்பா அண்ணன்மார்கள்கிட்ட சொன்னாங்க. அப்போ வந்து அவன் சொன்னது என்னன்னா, சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் யோசேப்பை வணங்கி நின்றதுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது வந்து அவங்க அண்ணன்மார்களுக்கெல்லாம் பொறாமை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அதை சொன்ன உடனே அவங்களுடைய அப்பா வந்து சொன்னாங்க, நானும் உன் அம்மாவும் உன்னை வந்து வணங்கி நிற்கணுமா அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் அவனை கடிந்து கொண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால சகோதரர்கள் அண்ணன்மார்கள் எல்லாம் கோவப்பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க மேலே. அப்போ வந்து அவங்களுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் இன்னொரு நாள் ஆடு மேய்க்க போயிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து யோசேப் இல்லை. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து யோசேப்பை அமுச்சு விட்டாங்க. அண்ணன்மார்கள் ஒழுங்காக பண்ணுறாங்களா, ஒழுங்காக ஆடு மேய்க்கிறாங்க, எங்கே இருக்காங்க போய் தேடிட்டு வா, பார்த்துட்டு வா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆடு மேய்க்கிறாங்களா இல்லை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு சொன்னாங்க. அப்போ வந்து அவங்கள அண்ணன்மார்கள் எல்லாம் அவங்கள வரதை பார்த்துட்டாங்க, யோசேப் வர்றதை பார்த்துட்டாங்க. அப்போது யோசேப்பை பிடிச்சி கொலை பண்ணிடலாம் நினச்சிட்டாங்க. அப்போ வந்து அதில் ரூபன்ட்டு ஒரு அண்ணா இருந்தாங்க, மூத்த அண்ணன் ரூபன். அவங்க வந்து கெஞ்சி கேட்டாங்க, இந்த மாதிரி அவனை கொலை பண்ணாதீங்க, அவனை கொலை பண்ணாதீங்க, அந்த குழி இருக்குது, அந்த குழியில் வேணால் அவனை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரூபன் வந்து அவங்கள தப்பி வைத்து அந்த குழியில் போட வச்சிட்டாங்க. அவன் ட்ரெஸ்ஸை அப்புறம் அவனை தூக்கி உள்ளே போட்டுட்டு அவங்க அண்ணன்மார்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். போடுறதுக்கு முன்னே அவன் ட்ரெஸ்ஸை கழட்டிடலாம், அதை கழட்டி ஒரு ஆட்டு ரத்தத்தை கொன்று அதில் முக்கி அவங்க அப்பா கிட்ட சொல்லிடலாம், ஏதோ ஒரு துஷ்ட மிருகம் அவனை கொன்றுச்சின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அவன் சட்டையெல்லாம் கழித்து அவனை அந்த குழியில் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து நடுவில் ஒட்டகம் வச்சுக்கிட்டு இஸ்மவேலர்கள் ஒட்டகத்தின் மேலே போயிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், உட்காந்து போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும்போது இவனை குழியில் போட்டிருந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது, இவனை வித்துடலாம் அப்படின்ட்டு யோசேப்பு குழியிலேருந்து எடுத்து அவங்கள விட்டு போய் விற்க போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். விற்றுட்டாங்க. 20 வெள்ளி காசுக்கு அவனை விற்றுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள எகிப்துக்கோ கொண்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்வோனோட போர்த்திபார் வீட்டில் அவனை அடிமையாக வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் இந்த மாதிரி வேலை செய்கிறது அது மாதிரி அவன் செஞ்சிட்ருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். கர்த்தர் யோசேப்போடு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் கண்களில் தயவு கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டில் அவன் எஜமானாக இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். கர்த்தர் அவனுக்கு வெற்றியை கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்மளும் அதே போல் எவ்வளோ அடிமைத்தனத்தில் இருந்தாலும் நம்மளோட பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ஏசப்பா நம்ம கூட இருந்தால் நம்மளுக்கு எல்லாம் விக்டரியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ஜாய்ஸ் கேர்லின் வந்து நம்மளுக்கு மெமரியை சொல்லி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜோயல் அண்ணா சொன்னபடி நம்ம மெமரிஸ் கற்றுக்கலாமா? சங்கீதம் 46:1 தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். ஆமென். நம்ம இங்கிலீஷ்ல கத்துக்கலாமா? Psalm chapter 46 verse 1. Psalm chapter 46 verse 1. God is our refuge and strength and we very pleasant. Amen. Praise the Lord. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். சங்கீதம் 107:28. ஆமென்.
சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்கள் நீங்களாக்கி விடுவிக்கிறார். சங்கீதம் 107:28. ஆமென். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். சங்கீதம் 107:28. ஆமென். மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். படவசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாகி விடுவிக்கிறார். ஆமென். என் பேர் நிஷா இவன்சின். மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இடுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி விடுவித்தார். ஆமென். சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் இடுக்கடிலிருந்து அவர்களை நீங்களாக்கி விடுவித்தார். ஆமென். மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். மனப்பாட வசனம் என் பேர் மனாசே. 107 சங்கீதம் 28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். மனப்பாட வசனம் என் பெயர் ஃபெஜின். சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். சண்டே கிளாஸ் மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்களை இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். பிரைஸ் தி லார்ட். சண்டே கிளாஸ் மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்கள் நீங்களாக்கி அவர்களை விடுவித்தார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சண்டே கிளாஸ் மனப்பாட வசனம் சங்கீதம் 107:28. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை
நீங்களாக்கி விடுவிக்கிறீர். ஆமென். பிரைஸ் சண்டே ஸ்கூல் மனப்பாட வசனம். அப்பொழுது தாங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அவர்கள் இக்கட்டுகளும் அவர்கள் நீங்களாக்கி விடுவிக்கிறார். சங்கீதம் 107:28 வசனம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சண்டே கிளாஸ் மனப்பாட வசனம். அப்பொழுது தங்கள் ஆபத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார்கள். 107 சங்கீதம் 28 வசனம். ஆமென். சோட்டம். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்கள் ஈக்கலாக்கி அவர் விடுவிக்கிறார். ஆமென். சோத்ரம். என் பேர் பிரஜஸ்தி. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறேன். அவர்கள் இக்கட்டுகளாகி அவர்களுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். பிரைஸ் லார்ட். மனப்பாட சிந்தனை. சங்கீதம் 107:28 வசனம். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜார்ஜ் கேலன் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எங்களை மிகவும் நேசிக்க பல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காம நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த காலை நேரில் ராஜா ஏசப்பா, ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா எப்படி யோசிப்பு ஏசப்பா உங்களை நம்பி ஏசப்பா, ஏசப்பா எல்லாத்துலயும் வெற்றி பெற்றோம். அதே போல ஏசப்பா நாங்களும் வெற்றி பெற்றோம். உதவி செய்வீராக ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீர் ஏசப்பா. ஏசப்பா அதே போல ஏசப்பா இந்த தேசத்துல இருக்க இந்த கொள்ளைநோய்களை நீங்க நீக்கி போடுங்க ஏசப்பா. பாதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா, ஏசப்பா நீங்க வீடு திரும்பி கொண்டு வாங்க ஏசப்பா. நல்ல பரிபூர்ண சுகத்தை நீங்க கட்டிடுங்க ஏசப்பா. அந்த கொரோனா வைரஸ் ஏசப்பா, ஏசப்பா பாதாளத்துக்கு கொண்டு போய் உதவி செய்வீராக ஏசப்பா. ஏசப்பா எங்களுக்கு எல்லாத்துலயும் வெற்றி பெற உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நாங்க சொல்லிக் கொடுக்குற மனமாட வசனத்தை ஏசப்பா அவங்க மைண்ட்ல நல்ல பதிய உதவி செய்வீராக ஏசப்பா. ஒவ்வொரு வாரத்தையும் ஏசப்பா நீங்க எங்களுக்கு ஆசீர்வதித்துன்னு போல ராஜா, இந்த வாரம் எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. ஏசு மூலம் ஜெப கேளு ஜீவன நல்ல பிதாவே. ஆமென். Bye. God bless you.